Hi everyone, Class 6 English Lesson 2. How the dog found himself a master. இது ஒரு அழகான ஸ்டோரி. ஒரு நாய் எப்படி அதனுடைய மாஸ்டரை தலைவனை தேர்ந்தெடுத்துன்னு சொல்லி இந்த கதையில் பார்ப்போம். Dogs were once their own masters and lived the way wolves do, in freedom, until a dog was born who was ill pleased with this way of life. முன்னாடியெல்லாம் டாக்ஸ் அவங்களாவே மாஸ்டர்ஸாக இருந்தாங்க. ஆனால் போக போக அவங்க டீகே ஆகிக்கிட்டே வரும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. ஹீ வாஸ் சிக் அண்ட் டயர்ட் ஆஃப் வாண்டரிங் அபவுட் பை ஹிம்செல்ஃப், லுக்கிங் ஃபார் ஃபுட் அண்ட் பீயிங் ஃப்ரைட்டன்ட் ஆஃப் தோஸ் ஹூ ஆர் ஸ்ட்ராங்கர் தென் ஹீ. ஸோ அந்த நாய் அந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னா, உடம்பு சரியில்லாமல் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு மாஸ்டர் தேவை, அதை விட அவனுக்கு ஒரு மாஸ்டர் தேவைன்னு சொல்லி அலையுது. He thought it over and decided that the best thing for him to do was to become the servant of one who was stronger than anyone on earth, and he set out to find such a master. ஸோ அப்போ என்ன பண்ணுறது, என்னைய விட ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நான் ஒரு சர்வெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது சர்ச் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ மாஸ்டர் அவனுக்கு வேணும்னு சொல்லி சர்ச் பண்ண ஆரம்பிக்குது. He walked and he met a kinsman of his, a big wolf who was as strong as he was fierce. Where are you going, dog? The wolf asked. I am looking for someone who take up service with. Would you like to be my master, wolf? I don't see why not, the wolf said, and this agreed upon. The two of them went on together. ஸோ அப்படியே போகும்போது wolf கேட்டுச்சு, நான் என்ன இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்கவும், அப்போ நாய் சொல்லிச்சு, நான் ஒரு சர்வெண்ட்டாக இருக்கணும், நீங்கள் எனக்கு மாஸ்டராக இருக்கீங்கன்னு. அது அவர் சரின்னு சொல்லிடுச்சு. தே வாக்டு, இப்போ தேனா யாருங்க, டாகும் wolfம். They walked and all of a sudden the wolf lifted his nose, sniffed, darted quickly off the path and into the bushes and crept deeper into the forest. திடீர்னு ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கும் போதேவும் இந்த wolf என்ன செஞ்சிச்சுன்னா ஓடிடுச்சு. பயந்து ஃபாரஸ்ட்குள்ளே வேகமாக டீப்பாக ஓடிடுச்சு. The dog was much surprised. What has come over you, master? He asked. What has frightened you so? Can't you see there is a bear out there and he might eat up both of us, you and me? ஸோ அந்த கரடியை பார்த்து நரி பயந்து ஓடி போயிடுச்சு. அப்போ டாக் என்ன அப்படி ஆச்சு கேட்காம, கரடி வருது, உடனே என்னையும் சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி பயம் ஒத்திடுச்சு. நெக்ஸ்ட், seeing that the bear was stronger than the wolf, the dog decided to take up service with him, and he left the wolf and asked the bear to be his master. The bear agreed to this readily and said, let us go and find a herd of cows. I will kill a cow and then we can both eat our fill. ஸோ அப்போ நாயை விட்டுட்டு கரடிகிட்ட போய் கேட்டிருக்கேன், நான் உங்களுக்கு மாஸ்டர் சர்வெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. கரடி ஒத்துக்கிட்டு கரடியும் நாயும் இப்போ ரெண்டு பேரும் அப்போ போகிறாங்க. போகும்போது கரடி சொல்லியிருக்கு, வா நம்ம போய் கவுஸை அடிச்சுட்டு வரோம் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி. They walked on and soon saw a herd of cows, but just as they were about to come up to it, they were stopped by a terrible noise. The cows were mooing loudly and running in a panic in all directions. ஸோ அப்போ இப்போ கரடியும் நாயும் போயிட்டு இருக்கும்போது கவுஸை பார்த்தோன்னு கவுஸ் சவுண்ட் விட ஆரம்பிச்சிச்சு. ஸோ எல்லா பக்கமும் பயந்து இந்த மாடுகள்லாம் ஓட ஆரம்பிக்குது. The bear looked out from behind a tree and then he too ran hastily faster, deeper into the forest. Now, why did I have to come here? Said he to the dog. It is the lion who rules the forest in these parts. The lion? Who is he? Don't you know? He is the strongest beast on earth. Well then, I will say goodbye to you, bear. I want a master who is stronger than anyone on earth. ஸோ இப்போ லயனை பார்த்தோன்னே இது என்ன சொல்லிடுச்சு, சரி நீ பாய், அவன் உன்னோடைய ஸ்ட்ராங் தானே, ஐ வில் கோ ஆன், ஐ வாண்ட் எ மாஸ்டர் ஹூ இஸ்
stronger in on earth அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைனை பார்த்துட்டு லைன்ட்ட போகலான்னு போகுது. It was a good life, and he had nothing to complain of, for there was no stronger beast in the forest than the lion, and no one dared touch the dog or offend him in any way. ஸோ லயன் கூட இருக்கும்போது நாய்க்கு வந்து ஒரு பயமே இல்லை. ஏன்னா அங்கே லயன் தானே இஸ் த கிங் ஆஃப் த ஃபாரஸ்ட். ஸோ எதுவும் பயம் இல்லாமல் எல்லாம் சந்தோஷமாக இருந்துச்சு. But one day the two of them were walking side by side along a path that ran amid bare cliffs, when all of a sudden the lion stopped. ஸோ ஒரு நாள் அப்படி தான் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது லயன் திடீர்னு நின்றுச்சு. He gave a great roar and struck the ground angrily with his paw with such force that a hole formed there. ஸோ கோவத்தில் வந்து இந்த லயன் வந்து என்ன பண்ணுது, அந்த காலை வச்சு தரையில் தட்டுது. கோவத்தில் வந்து குழி தோண்டி பறிக்குது. Then he began to back away very quietly. அப்படியே பின்னாடி போக பார்க்குது. What is it, master? Is anything wrong? asked the dog, surprised. ஸோ அந்த நாய் வந்து சர்ப்ரைஸில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குது. I smell a man coming this way, the lion said. ஸோ உங்கள் மனிதன் வர்றான் அப்படின்னு சொல்லி. Oh, well then, we would better run for it, or we will be in trouble. Oh, well, then I will say goodbye to you, lion. I want a master who is stronger than anyone on earth. And off the dog went to join the man, and he stayed with him and served him faithfully. This happened long, long ago, but to this day the dog is man's most loyal, faithful servant and knows no other master. ஸோ கடைசியில் வந்து மனிதர்கிட்டே போய் இன்னைக்கு வரைக்கும் நம்மளும் பார்க்குறோம், நாய் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபெய்த்ஃபுல்லான, ஒரு அன்பாக, ஒரு அரவணைப்பாக, ஒரு பாதுகாப்பாக மனிதர்களோட இருக்குது. நம்ம மாஸ்டர் மாதிரி, அது சர்வன் மாதிரி நம்ம வச்சு எல்லாம் நம்ம இன்றைக்கி வரைக்கும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதுதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாக் வந்து மாஸ்டர் தேவைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு யார்கிட்ட போச்சு, வூல்ஃப். அதுக்கப்புறம் பியர். அதுக்கப்புறம் வந்து lion, at last man. Okay, so இதுதான் summary of the story. Thank you.